கதிரவன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று விக்கல் தொந்தரவு. விக்கல் வந்து எல்லாருக்குமே வரும், ஹிக்கப்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிரச்சனை வந்து எதனால் வருதுன்னா, நம்மளுடைய டயஃப்ரம்னு சொல்லுவாங்க, உதர விதானம். அதாவது நம்ம நுரையீரல்களுக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு தட்டு போன்ற பகுதி. அதுதான் நமக்கு வயிறு குடல்லாம் வந்து அதுக்கு கீழே இருக்கும். அதுக்கு மேலே வந்து லங்ஸ் இருக்கும், நமக்கு வந்து மூச்சுக்குழல், உணவு குழல் எல்லாமே இருக்கும். ஸோ இப்படி நம்ம உடலில் வந்து இந்த மாதிரி டியூப்ஸு, ஆர்கன்ஸ் எல்லாமே நமக்கு வந்து இதுக்கு கீழே கொஞ்சம் மேலே கொஞ்சம் இருக்கப்போ அது பேலன்ஸ்டாக இருக்கணும். சம்டைம்ஸ் வந்து ஒரு சில ஜர்க்ஸில் நம்ம வந்து ஏதாவது ஒரு மோஷன் வந்து டிஃப்ரெண்ட்டாக பண்ணோம் அப்படின்னா வந்து அந்த மூமெண்ட்ஸ் மூலமாக வந்து நமக்கு ஏர் லாக் ஆகும். ஏர் லாக் ஆச்சு அப்படின்னா, இப்போ நம்ம நார்மலாக ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நம்ம ஏதாவது வாட்டர் வந்து பாட்டில் மூடி இருந்தது, இல்லை தண்ணி கேன் வந்து ரொம்ப டைட்டடாக இருந்ததுன்னா தண்ணி கீழே வராது. ஸோ கொஞ்சம் நம்ம வந்து அதை லூஸ் பண்ணி விடணும். அந்த மாதிரி தான் நமக்கு அந்த டயஃப்ரம்க்கு கீழே உள்ள உறுப்புகள், மேலே உள்ள உறுப்புகள் அப்படி ஒரு பேலன்ஸில் இருக்கும் பொழுது அதில் ஏதாவது சடனாக ஒரு சின்னதாக ஒரு மூமெண்ட்டில் மாறுச்சுன்னா ஒரு 2 நிமிஷம் விக்கல் வரும். இப்போது இதே வந்து மெடிக்கல் கண்டிஷன்ஸில் இருக்குது, ஏதாவது பிரச்சனைகளாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னா, அந்த டயஃப்ரம் வந்து கண்டிஷன்ஸ் ஒரு நர்வால் அது மெயின்டைன் ஆகுது. அந்த டயஃப்ரம் வந்து அந்த நர்வால் வேகஸ் நர்வ்னு சொல்லுவாங்க. அந்த வேகஸ் நர்வ் ஏதாவது இன்ஜூர்ட் ஆச்சு ஒரு ஆக்சிடென்டலி, இல்லை அந்த வேகஸ் நர்வ் ஏதாவது இரிட்டேஷனில் இருக்குது, அதாவது அந்த நர்வ் அப்படின்றப்போ நமக்கு வந்து விக்கல் வந்து அடிக்கடி வரும், வந்ததுக்கப்புறம் நிற்காது. அதே மாதிரி ஏதாவது த்ரோட் ரிலேட்டட்லி ஏதாவது டான்சிலைட்டிஸ் ஆகட்டும், அடிக்கடி சோர் த்ரோட், அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா இந்த ஜிஆர்டினா நமக்கு வந்து இந்த ஃபுட்டெல்லாம் சாப்பிட்றதெல்லாம் வந்து மேலே வந்துகிட்டே இருக்கும், ரீகர்ஜிடேஷன்னு. ஹெர்னியாவும் அதே மாதிரி தான். ஹைட்டஸ் ஹெர்னியானா வயிறில் வர ஹெர்னியா இல்லையா, அந்த ஹெர்னியா அப்போவும் நம்ம சாப்பிட்றது அப்படியே வந்து ரிவர்ஸாக மேலே வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் எல்லாம் இருக்கிறவங்களுக்கு அடிக்கடி வந்து இந்த விக்கல் தொந்தரவு இருக்கும். ஸோ அப்போ அந்த கண்டிஷன்ஸை சரி பண்ணிக்கணும். ஒரு சில சின்ன குழந்தைகளுக்கு அடிக்கடி வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து அப்போ தான் வளர்கிற பருவம், அவங்களுக்கு வந்து ஆர்கன்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நாட்களுக்கு ஒரு முறை தான் வந்து அந்த வளர்ச்சி கொடுக்கும். அந்த வளர்ச்சி கொடுக்குற அந்த நேரத்தில் தான் நம்ம வந்துட்டு என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் நேரத்துக்கு சாப்பாடு கொடுத்து கொஞ்சம் நேரம் உடனே படுக்கக்கூடாது, நிறைய ஹெவியாக தின்னுட்டு விளையாடக்கூடாது, விளையாடிட்டு வந்த உடனே ஃபுட்டு கொடுக்கக்கூடாது. ஒரு சில ரேர் ஃபுட்ஸு நான் சொல்வேன் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு சில ஃபுட்ஸை நிறைய வந்து அவங்களுக்கு வந்து ஃபுல்லாக நிறைய சாப்பிட்டா நல்லா வெயிட் போடுவாங்கன்னு சொல்லிட்டு ஹெவியாக கொடுத்துட்டாங்க அப்படின்னா நைட்டு படுக்கும்போது குழந்தைக்கு கொஞ்சம் கண்டினியூஸாக விக்கல் வர மாதிரி இருக்கும். ஏன்னா விக்கல் வந்துக்கிட்டே இருந்து குழந்தைக்கு வந்து நிற்கலை அப்படின்னு பயந்துட்டு ஒரு சில கிளினிக் வருவாங்க. ஸோ அதற்கான காரணங்கள் இதுதான். ஸோ இப்போ அந்த இமீடியட்லி வந்து நம்ம அந்த விக்கலை வந்து சரிப்படுத்தணும் அப்படின்னா நம்ம வீட்லேயே வந்து ஒரு சில விஷயங்கள் பண்ணலாம். ஒன்று வந்து நம்ம உள்ளே ஏதாவது ஏர் பிளாக் தானே இருக்கும், அப்படி இருக்கிற பிரச்சனைகளுக்கு வந்து சாதாரணமாக விக்கலை நிறுத்துறதுக்கு நல்ல ஒரு டீப்பாக வந்து நல்ல இன்ஹேல் பண்ணணும். மூச்சை இழுத்து கொஞ்சம் நேரம் ஒரு 2-3 நிமிஷம் வச்சுக்கிட்டு அப்புறமா மெதுவாக வெளியில் எக்ஸ்ஹேல் பண்ணணும். அப்படி விட்டோன்னா கொஞ்சம் நேரத்துக்கு ஒரு நல்லாயிருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக உங்களுக்கு நார்மலாக அதாவது துளசி இருந்ததுன்னா துளசியை வந்து ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு கொதிக்க கூட வைக்க வேணாம், லைட்டாக ஹீட் பண்ணி குடிச்சிங்கன்னா அந்த ஸ்மெல்லுக்கு கூட அந்த ஒரு இது போகலாம். இல்லை ஒரு நெல்லிக்காய் ரிலேட்டடான நெல்லிக்காய் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஆக்சுவலி த்ரோட் வந்து பெயின் இருக்கும்போது சாப்பிட முடியாது. இந்த மாதிரி நார்மலி விக்கல் வருது அப்படின்னா ஒரு நெல்லிக்காய் ஒரு துண்டு கடித்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உடனே விக்கல் நிற்கும். அல்லது தேன் வந்து ஒரு ஸ்பூன் குடிச்சு பார்த்தீங்கன்னா நிற்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் 100% கிடையாது. பட் வீட்டிலேயே வந்து குழந்தைக்கு வந்தது இல்லை பெரியவங்களாக இருந்தாலும் சரி இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணலாம். அதையும் தவிர்த்து இப்போ இந்த விக்கல் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா வந்து அது நம்ம பெரிய மேஜர் டிஃபெக்ட்ஸ்க்கும் வரும். ஒரு கிட்னி ஃபெயிலியர் ஆகட்டும், இல்லை ஒரு ஏதாவது வந்து ஆர்டீரியல் டிசீஸ் ரிலேட்டட் ஹார்ட் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா கூட வரும். ஏன்னா ஹார்ட் வந்து நமக்கு அந்த டயஃப்ரம் சொன்னேன் இல்லையா, அந்த ஒரு டயஃப்ரம்க்கு மேல் பகுதியில் தான் ஹார்ட்டும் இருக்குது, லங்ஸும் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளட் சர்க்குலேஷன்ஸில் ப்ராப்ளம் இருந்தால் கூட வந்துக்கிட்டே இருக்கும் விக்கல். அந்த மாதிரி இருந்தது, கார்டியாக் ப்ராப்ளம் இருக்கவங்களுக்கு விக்கல் வந்ததுன்னா உடனடியாக நீங்கள் வந்து டாக்டர் அணுகிறது தான் ரொம்ப ரொம்ப நல்லது. விக்கலில் இவ்வளோ விஷயங்கள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு. ரொம்ப மேஜர் ப்ராப்ளம், இந்த மாதிரி ஹார்ட் ப்ராப்ளம், வேறு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கிறவங்க உடனடியாக டாக்டர் அணுகுங்க. சாதாரணமாக வரவங்க நான் சொன்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.